Hello cuties, welcome back to Candy Craft Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஸ்டோர் பாட் ஸ்லைம் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இப்போ வாங்கியிருக்க எல்லா ஸ்லைமும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு மட் ஸ்லைம். இதோட குவாலிட்டில எப்படி நல்லா இருக்கா அப்படினு சொல்லிட்டு நம்ம வந்து ஓபன் பண்ணி நான் ரிவ்யூ கொடுக்குறேன் உங்களுக்கு. சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல ஸ்லைம் வந்து எடுத்துர்க்கேன். இது உள்ள பாத்தீங்கன்னா இந்த பார்ட்டி பாப்பர்ஸ்ல இருக்க சில்வர் கலர்ல துகள் மாதிரி இருக்கு பாருங்க பார்ட்டிகல்ஸ் அதெல்லாம் வந்து போட்டுருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த ஸ்லைம் கூட தான் வந்து நான் ஃபேர் அண்ட் லவ்லி வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்க பார்க்கலனா அதை கண்டிப்பா பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா வந்து பபிள்ஸ் வருது. இது பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பாட்டில்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 50 rupees. நான் வந்து ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்ணேன். சோ எனக்கு வந்து ஸ்லைம் உடைய பிரைஸ் வந்து எல்லாமே வந்து கம்மிக்கு தான் கிடைச்சது. இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பரா இருக்கு. நமக்கு வந்து இந்த மட் ஸ்லைம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்ல சவுண்ட் வருது. பபிள் சவுண்ட் உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ரிலாக்ஸிங்கா இருக்கு. இத வந்து நம்ம பேக் டு பாக்ஸ்லயே வந்து போட்டு வைக்கலாம். இதே பாக்ஸ் மாடல்ல பாத்தீங்கன்னா பனானா ஃப்ளேவர் இது. இதுலயே வந்து பார்ட்டிகல்ஸ் மாதிரி சில்வர் கலர்ல கொடுத்திருக்காங்க. இதுலயே வந்து சூப்பரா பபிள்ஸ் வருது. இந்த பிங்க் கலர் ஸ்லைம் பார்த்தோம்ல அதே பாக்ஸ் தான் இதுவும். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. இந்த கலர் ரொம்பவே கிளியராவும் இருந்துச்சு. சோ இதல பாத்தீங்கன்னா நல்ல நிறைய சவுண்ட் எல்லாம் வந்து சூப்பரா வந்துகிட்டே இருக்கு. நான் ரொம்ப ஜாலியா வச்சு ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தேன். பாருங்க நிறைய வந்து வீடியோ எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப என்னையே மறந்துட்டு நான் ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு அப்புறம் வீடியோ எடிட் பண்ணப்போது தான் வந்து நான் உங்களுக்கு கம்மியா காட்றேன். ஏன்னா உங்களுக்கும் போர் அடிக்க கூடாதுல. இது வந்து பிங்க் கலர் ஸ்லைம். சோ நம்ம உள்ள போடும்போது வந்து லைட்டா மேலே உப்பிட்டு இருக்கும். அதாவது வந்து உள்ள சீக்கிரமா இறங்காது. சோ நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5 minutes வெச்சிட்டு அதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த பாக்ஸ் உள்ள வந்து ஸ்லைம் ஆட்டோமேட்டிக்கா இறங்கி இருக்கும். அதுக்கு அப்புறம் நீங்க க்ளோஸ் பண்ணலாம். இந்த பாட்டில் பாத்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு சீ ப்ளூ ஸ்லைம் கலர்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. இந்த பாக்ஸ் இது வந்து பெப்சி பாக்ஸ்ல இருக்கு. இது வந்து ஒரே ஒரு கலர் தான் இருந்துச்சு. அதனால வேற வழி இல்லாம இது ஒண்ணே தான் நான் எடுத்தேன். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. லைட்டா வந்து மெட்டாலிக் ஃபினிஷ் வித் கிளிட்டரும் கொடுத்திருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. இந்த வீடியோவோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. டாடா.